எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துதல்களை தெரிவிக்கிறேன். கிரீட்டிங்ஸ் மை டியர் பிலவ்ட் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இன் தி நேம் ஆஃப் அவர் லார்ட் அண்ட் சேவியர் ஜீசஸ் கிரைஸ்ட். முதல் முறையாக இந்த நிகழ்வை பார்க்கிறவர்களுடைய பிரயோஜனத்திற்காக முன்னுரையை மறுபடியுமாக உங்களுக்கு கொடுக்கிறோம். For the benefit of those who are watching this program for the first time, we are giving an introduction as to what is it that we are speaking about. எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, கனவுகளை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து முதலாவது நாம் பார்க்க போகிறோம். My dear beloved brothers and sisters, first of all, we are going to see as to what is it that the word of the Lord God speaks about dreams. மத்தேயு 13 அதிகாரம் 24 வசனத்திலிருந்து 30 வசனம். Matthew chapter 13 verses beginning from 24 to 30. நம்முடைய நித்திரை நேரத்தில்தான் மிகப்பெரிய ஆபத்தான காரியங்களை நம்முடைய எதிராளி வந்து விதைக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். We all know very well that it is only during our sleeping time that our enemy comes in and he plants all the seeds that he needs to plant. யோபு 33 அதிகாரம் 13 வசனத்திலிருந்து 18 வசனம். Job chapter 33 verses beginning from 13 to 18. ஆண்டவராகிய தேவன் ஏன் மனுஷருடைய சொப்பனத்தில் அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார்? Why is it that the Lord God reveals himself in the dream of a man? தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, மனிதர்கள் செய்கிற தங்களுடைய செய்கைகளை விட்டு நீங்க வேண்டும். The word of the Lord God says that it is in order for man to turn aside from the deeds that he is doing. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, எந்த விதத்திலெல்லாம் நீங்கள் கனவினால் பாதிக்கப்படுகிறீர்களோ அதை சாதாரணமாக விட்டுவிடாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நீங்கள் முற்றிலுமாக விடுதலை பெறுவதற்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். My dear beloved brothers and sisters, in whatever way you are being tormented by dreams, do not just let it go like that, but rather look to the Lord Jesus Christ in order for him to reveal to you as to what is it that is concerned with the dream, and you need to be completely set free from that, for which you need to commit yourself to the Lord completely. 9 vidamana vazhigalil neengal muttilumaga விடுதலை பெறலாம். There are 9 ways in which you can be completely set free. முதலாவதாக சாபத்திற்கான மூல காரணத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். The first thing that you need to do is, it is very important for you to recognize the source of the curse. இரண்டாவதாக இந்த சாபத்துடன் இணைக்கப்பட்ட பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். And the second thing is that you need to repent of any sin that is associated with this curse. மூன்றாவதாக குறிப்பிட்ட அந்த சாபத்தை ரத்து செய்ய வேண்டும். And the third thing that you need to do is you need to renounce that specific curse. நான்காவதாக அந்த சாபத்தின் வல்லமைகள் உங்களை தொடராதபடிக்கு அதை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும். And the fourth thing that you need to do is, in order to prevent the powers of the curses from following you, you need to completely revoke and cancel it. ஐந்தாவதாக இந்த சாபங்களுக்கு பின்பாக இருக்கிற தீய வல்லமைகளை அடக்க வேண்டும், தடுக்க வேண்டும். And the fifth thing that you need to do is you need to restrain the evil power that is present behind these curses. ஆறாவதாக இந்த சாபங்களை திருப்புங்கள். And the sixth thing that you need to do is you need to reverse the curses. ஏழாவதாக இந்த சாபங்களை
ஆசீர்வாதங்களாக மாற்றுங்கள். And the seventh thing is replace these curses with blessings. எட்டாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அந்த விடுதலையை தேடுங்கள். And the eighth thing is you need to seek the freedom that the Lord Jesus Christ gives. ஒன்பதாவதாக மறுபடியும் அடிமைத்தனத்திற்குள்ளாக கொண்டு செல்லும் சோதனைகளை எதிர்த்து நில்லுங்கள். And the ninth thing that you need to do is you need to resist the temptation in order to go into that bondage once again. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் ஒரு தெய்வீக திட்டத்தை வைத்திருக்கிறார். My dear beloved brothers and sisters, in the life of each and everyone who has been born into this world, the Lord God has kept a divine destiny for them. இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் எந்த தேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் அத்தனை பேர் மேலும் தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய தெய்வீக திட்டத்தை வைத்திருக்கிறார். Whoever is born in this world, whichever nation they might belong to, wherever they might be, in whatever position they are in, the Lord God has kept a divine destiny upon their life. படித்தவர்களாக இருந்தாலும், படிக்காதவர்களாக இருந்தாலும், எந்த மொழி பேசுகிறவர்களாக இருந்தாலும், உயர்ந்த நிலையில் இருந்தாலும், தாழ்ந்த நிலையில் இருந்தாலும், எந்த இடத்தில் அவர்கள் இருந்தாலும், அவர்களை குறித்து தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய தெய்வீக திட்டத்தை வைத்திருக்கிறார். They might be educated or uneducated. They might be in a higher position or a lower position. They might be speaking any language. Whatever it might be, the Lord God has a destiny concerning them. தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய தெய்வீக திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த தெய்வீக சித்தத்தின்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அவர் அனுப்பினார். The Lord God, in order to fulfill the divine destiny, which is His divine will, for that reason alone He sent the Lord Jesus Christ, His only begotten Son, into this world. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் ஒருவராகிலும் அந்த தெய்வீக திட்டத்தை இழந்து விடக்கூடாது. The reason for which the Lord Jesus Christ came into this world is that no one should lose that divine destiny. எந்த விதத்திலும் இருளின் ராஜ்யத்தின் வல்லமைகள் தெய்வீக திட்டத்தை அவர்கள் வாழ்க்கையில் அழித்து விடக்கூடாது. And no way should the power of darkness destroy the divine destiny that is upon their lives. இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அப்படியாக நித்திய நித்தியமாக வாழக்கூடிய ஒரு தெய்வீக திட்டத்தை தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்தியிருக்கிறார். The way in which we are living in this world, the Lord God has kept a divine destiny for each and everyone, for them to live for eternity. இந்த உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் வாழ முடியும். In this world, it will be possible for us to live only up till a concerned time. யாராக இருந்தாலும் சரி, எந்த தேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். Whosoever it might be, to whichever nation they might belong to, they might be able to live only for a particular time in this world. இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு நித்திய நித்தியமாக வாழக்கூடிய ஒரு நித்திய வாழ்க்கையை பிதாவாகிய தேவன் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். After finishing our race in this world, the Lord God, the Heavenly Father, has kept a life for each and every one of us in order for us to live for eternity. குழந்தைகளாக இருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகளாக இருந்தாலும், இளம் வாலிபர்களாக இருந்தாலும், வாலிபர்களாக இருந்தாலும், பெரியவர்களாக இருந்தாலும், முதியவர்களாக இருந்தாலும், ஒவ்வொருவரும் பிதாவாகிய தேவன் வைத்திருக்கிற அந்த தெய்வீக லக்கை அடைய வேண்டும் என்பது
தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. Even it might be a child or a teen or a youth or an elderly person or an old person, whoever it might be, it is the desire of the Lord God that each and every one of us need to fulfill the divine destiny that is upon their life. இந்த தேவனுடைய திட்டத்தின் வாகனத்தை அழிக்கக்கூடியவைகள் இந்த உலகத்தில் கிரியை செய்கிறது. There are things that are working in this world that are able to destroy the vehicle of God's destiny in our lives. முதலாவதாக நாம் எல்லாருமாக ஜெப அறிக்கைகளை ஏறெடுக்க போகிறோம். First of all, we are all going to join together and make the prayer confessions. இந்த ஜெப அறிக்கைகளை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு அறிக்கை செய்யுங்கள். Even as you are making these prayer confessions, make with the help of the Holy Spirit. நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். For sure, the Holy Spirit will help you. தேவனே, என் வல்லமையை உயர்த்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். Oh Lord, upgrade my power in the name of the Lord Jesus Christ. இந்த நாளில் உள்ளான அடிமைத்தனம் உடைவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். Even on this day, let every inner slavery be broken. In the name of the Lord Jesus Christ. கனவில் தொடர்ந்து வருபவைகள் ஒவ்வொன்றும் உன்னையே நீ தொடர்ந்து கொள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். Each and everything that comes after in the dream, follow yourself in the name of the Lord Jesus Christ. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நீங்கள் இருக்கிற இடங்களில் உங்கள் இரண்டு கரங்களையும் உயர்த்தி இப்பொழுது சொல்லப்படுகிற இந்த அறிக்கையை ஆக்ரோஷத்தோடு சொல்லுங்கள். My dear beloved brothers and sisters, wherever you are even right now, raise both your hands and say the following prayer confessions very zealously. சாத்தானுடைய நங்கூரமே சுட்டெரிக்கப்படுவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். ஐடிங் பிளேஸ் ஆஃப் டெவில், லெட் இட் பி கன்சியூம்ட் பை ஃபயர் இன் தி நேம் ஆஃப் தி லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், நீங்கள் செய்த அறிக்கையின்படியாக தெய்வீக திட்டத்தின் லக்கை அழிக்கும்படியாக வருகிற அந்த வாகனங்களை அழிக்கும்படியாக உங்களுக்கு அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். The Lord Jesus Christ and the Holy Spirit have helped you in order for you to attack the attackers that are coming against your vehicle of destiny through the prayer confessions that you have made right now. யோவான் 1 அதிகாரம் 46 வசனம். John chapter 1 and verse 46. யோவான் 1:46. அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். John chapter 1 and verse 46. Nazareth, can anything good come from there? Nathanael said. Come and see, said Philip. வாசித்த இந்த தேவனுடைய வார்த்தையில் நாத்தான்வேல் என்பவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். From the word of the Lord God that we read right now, we are able to see the words that Nathanael said. நாசரேத்திலிருந்து, இந்த ஊரிலிருந்து ஒரு நன்மை வருமா என்று அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். We are able to see that he is asking over here, from Nazareth, from this city,
இஸ் தேர் எனி திங் குட் தட் கேன் கம் ஃப்ரம் யர்? இன்றைக்கு இந்த உலகம் எங்கிலும் அநேகருடைய எதிராளிகளுடைய கூக்குரல் இதுதான். Even right now in this world, all around, this is the cry of many of our enemies. இவர்கள் வாழ்க்கையிலிருந்து ஒரு நன்மை வருமா? Will there be anything good that will come out from their life? இவர்கள் இருக்கிற இந்த ஊரிலிருந்து ஒரு நன்மை வருமா? Is there anything good that will come from the city that they are residing in? இந்த தேசத்திலிருந்து ஒரு நன்மை வர முடியுமா? Is it possible for anything good to come out from this nation? இதுதான் எதிராளியினுடைய கூக்குரலாக இருக்கிறது. This is the cry of the enemy. உங்களை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். I know everything about you. இப்படியாக தங்கள் மனதில் தங்களுடைய வார்த்தையில் வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். This is what they will be revealing in their words and they will be thinking in their hearts. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? உங்களுடைய பின்னணி என்ன என்பதை நாங்கள் நன்றாக அறிந்திருக்கிறோம். We know very well as to how your life was and what your background is. இந்த ஊரினுடைய சரித்திரம் என்ன என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். We know very well as to what is the history of this village. இந்த இடத்திற்கு உரிமையாளர் யார் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். We very well know as to who is the founder of this place. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரை பற்றியும் எங்களுக்கு நன்றாக தெரியும். We know very well about each and every members in your family. ஆகவே ஏதாவது ஒரு நன்மை உங்கள் மூலமாக வர முடியுமா என்ற கேள்விதான் இன்றைக்கு அநேகருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் துணித்துக் கொண்டிருக்கிறது. As they will be thinking within themselves as to how is it possible for anything good to come out from there. வீட்டு எதிராளிகள், household enemies. ஒருவர் திருமணம் முடித்து தன்னுடைய ஊருக்கு தன் மனைவியுடன் செல்கிறார். A person after getting married, he goes back to a city along with his wife. ஒரு அறையில் அவர் தங்கியிருக்கிறார். He is staying in a room. திடீரென்று இரவில் யாரோ ஒருவர் அந்த அறைக்குள்ளாக வருகிறதை அவர் பார்க்கிறார். All of a sudden, he is able to see that someone is coming into that room. காலையில் 5 மணிக்கு அந்த ஊரை விட்டு அவர் புறப்பட்டு செல்கிறார். Around 5 a.m. in the morning, he leaves that city and goes off. அடுத்த மாதம் அவருடைய மனைவிக்கு மாத விடாய் வருகிறது. Next month, for his wife, it was time for a menstruation. அந்த மாத விடாயின் போது வெறும் புழுக்கள் வந்து விழுந்து கொண்டிருக்கிறது. During a menstruation time, it was only worms that were coming out. இதை போலவே அதற்கு அடுத்த மாதமும் நடைபெறுகிறது. Even the following month, it was just like this. உடனே அவர் மருத்துவரிடம் செல்கிறார். Immediately, they go to the doctor. மருத்துவர் இதை பரிசோதித்து, இதற்கு எந்த வைத்தியத்தையும் நாங்கள் கொடுக்க முடியாது, ஆகவே தயவு செய்து நீங்கள் ஜபத்திற்கு செல்லுங்கள் என்று அவர்களை அனுப்பிவிடுகிறார். The doctor said that there is no cure for this and all that you can do is go for prayers. ஏன் ஒரு விசுவாசிக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை? Why such a kind of problem comes in the life of a believer? அவருடைய வாழ்க்கையில் எதிராளி வைத்த ஒரு ஏணி. It is a ladder that the enemy has kept in his life. இதன் மூலமாக அவன் அவருடைய வாழ்க்கைக்குள்ளாக வருகிறான். Through this he comes into their life. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். Even right now we are going to pray. என்னுடைய வாழ்க்கையில் கூட யாராலும் கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனைகளை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஆவியில், என்னுடைய ஆத்துமாவில், என்னுடைய சரீரத்தில் நீண்ட காலமாக இப்படிப்பட்ட ஒரு வேதனையில் இருக்கிறேன் என்று சொல்லுகிற நீங்கள் யாராக இருந்தாலும் இப்பொழுது சொல்லுகிற இந்த ஜப அறிக்கையை எங்களோடு இணைந்து ஆக்ரோஷமாக சொல்லுங்கள். Whosoever it might be who is saying that even in my life I'm going through situations, I'm going through problems, I'm going through trouble that no one is able to cure and I have been going through this for real long time. Whosoever you are, make these prayer confessions along with us.
தேவனே, நீர் எழுந்து என் வாழ்க்கையில் மறைந்துள்ள ஒவ்வொரு சாத்தானுடைய ஏணியை சிதறடியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். ஓ லார்ட், யூ அரைஸ் அண்ட் ஸ்கேட்டர் எவ்ரி லேடர் தட் தி டெவில் ஹஸ் ஹிடன் இன் மை லைஃப் இன் தி நேம் ஆஃப் தி லார்ட் Jesus Christ. Amen. என கண்பான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறதை நீங்கள் உணர்வீர்களே. ஆனால் உங்களுடைய வலது கையை உங்கள் தலை மீது வைத்து இப்பொழுது சொல்லுகிற அறிக்கையை எங்களோடு இணைந்து சொல்லுங்கள். My dear beloved brothers and sisters, if you have been experiencing such kind of oppressing things in your life, then take your right hand, place it on top of your head, and say the following prayer confessions after us. ஒவ்வொரு ஒடுக்கும் அம்பையும் நான் அக்கினியினால் திருப்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். Each and every oppressing arrow I return back by fire. In the name of the Lord Jesus Christ. Amen. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் லக்கை அழிக்கக்கூடிய வாகனங்களுக்கு உங்களுடைய குடும்ப பின்னணி நன்றாக தெரியும். My dear beloved brothers and sisters, for the attackers of the vehicle of your destiny, they know very well about your family background. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அல்லது ஒருவரும் இதை பற்றி அறியாமல் தெரியாமல் இருக்கிறீர்கள் என்பதும் இந்த வல்லமைகளுக்கு தெரியும். These powers know very well that members of your family, not even one of them, are aware of these powers. இவர்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு நன்மை வந்துவிட முடியும்? How is it possible for anything good to come from their life? இப்படிதான் அந்த தேவ திட்டத்தை அழிக்கிற வாகனங்கள் சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருக்கும். This is how the vehicles that are destroying the divine destiny of the Lord in your life will be saying and moving on. இப்பொழுது நாங்கள் சொல்லுகிற இந்த ஜெப அறிக்கையை சத்தமாக சொல்லுங்கள். Even right now make the prayer confessions that we are saying loudly. நான் எல்லாவற்றையும் சாத்தியமாக்குவேன். I will make everything possible. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். In the name of the Lord Jesus Christ. Amen. ஆவிக்குரிய வளர்ச்சி இன்மையை நான் புறக்கணிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். I reject spiritual anemia in the name of the Lord Jesus Christ. Amen. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, சிலருடைய வாழ்க்கையில், குடும்பங்களில், கிராமங்களில், அவர்கள் இருக்கிற பட்டணங்களில் அவர்களால் வீடு கட்டவே முடியாது. My dear beloved brothers and sisters, if you see the life of some, wherever they are staying in their family, in their village, in the city that they are in, they will not be able to build a house for themselves. எவ்வளவுக்கு அதிகமாக அவர்கள் முயற்சிக்கிறார்களோ
அந்த அளவிற்கு அவர்கள் தோல்வியை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். The extent to which they are putting in all the effort is the extent to which they will be facing with failures. அவர்கள் இருக்கிற இடத்தில், அவர்கள் இருக்கிற பட்டணத்தில் அவர்களால் எதையுமே சாதிக்க முடியாமல் இருப்பார்கள். In the place that they are, in the city that they are dwelling in, they will not be able to achieve anything. இவர் எதையோ தன் வாழ்க்கையில் சாதிக்க விரும்புகிறார். இவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு நன்மை வந்துவிட முடியுமா என்று இந்த வல்லமைகள் கூக்குரலிட்டு கொண்டிருக்கும். He is trying to achieve something in his life. Is it possible for anything good to come out of his life? Is how these powers will be crying out. நீங்கள் முன்னேறக்கூடாது என்பதற்காக துன்மார்க்கத்தின் ஆலோசனை குழுக்கள் இரவெல்லாம் உறங்காமல் திட்டமிட்டு கொண்டே இருக்கும். In order for you not to progress, the evil council will be planning all through the night without sleeping. உங்களுக்கு எதிராக எழும்பும் ஒவ்வொரு தீய ஆலோசகர்களையும் சிதறடிக்க நீங்கள் ஜெபிக்க வேண்டும். You need to pray in order for the Lord to rise up and scatter all the evil counselors who are rising up against you. உங்களுக்கு எதிராக செயல்படுத்துகிற சதி திட்டங்கள் உங்களை பார்த்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும். All the evil plots that have been raised up against you, they will be looking at you and they will be questioning you. ஆண்டவராகிய தேவன் ஒருவர்தான் உங்கள் சரித்திரத்தை மாற்ற முடியும். It is only Lord God who will be able to change your history. தேவன் அவருடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க செய்வார். The Lord God will cause his face to shine upon yours. நாத்தான்வேல் என்ற நபர் நாசரேத்திலிருந்து ஒரு நன்மை வர முடியுமா என்று கேட்டபோது பிலிப்பு என்பவர் சொன்ன ஒரு பதில் வந்து பார். When Nathanael asked, is there anything good that can come out from Nazareth? The answer that Philip said was, you come and see. இப்பொழுது நீங்களும் வைராக்கியமாக சவால் விடும் நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். Even you are right now living in days where you can boldly, zealously give a challenge. எந்த அளவிற்கு நீங்கள் வைராக்கியமாக ஆக்ரோஷத்துடன் தெய்வீக திட்டத்தை அளிக்கும் வாகனங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறதோ அதை எதிர்க்கும் பொழுது நிச்சயமாக தேவனுடைய திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். The more zealous with which you attack the vehicles that are destroying God's destiny in your life is the level to which you will be able to fulfill the divine destiny of the Lord in your life. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொருவரும் அந்த தெய்வீக திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பதாக அவர்களுடைய லக்கை அழிக்கும்படியாக மரணம் துரிதமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. Before each and everyone who are living in this world can reach their divine destiny that the Lord God has kept upon their life, death is working very fast. அதிகமான நேரம் எடுத்து இந்த வல்லமைகள் தீவிரித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. These powers are taking in a lot of time and they are working very zealously. மரணம் என்ற அந்த தெய்வீக திட்டத்தை அழிக்கும் வாகனம் அது ஜனங்களுடன் விளையாடி கொண்டிருக்கிறது. Death, which is able to destroy the divine destiny of the Lord in the lives of the people, it is playing with the lives of them. இந்த மரணம் என்ற இந்த சூழ்நிலை அநேகருடைய வாழ்க்கையில் அவர்களை அறியாமலேயே அவர்களுக்குள்ளாக வருகிறது. The situation cooled as death in the lives of many without their knowing it comes into their life. ஆதாம் முதல் இன்று வரையிலுமாக இந்த வல்லமை அநேக சூழ்நிலைகளில் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறது. From the time of Adam till today, in many a situation, this power has been victorious. இந்த வல்லமைகள் யாரையும் மதிக்காது. These powers will not respect anyone. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பூமியில்
எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வை ஆண்டவராகிய தேவன் ஒருவர் தான் வைத்திருக்கிறார். My dear beloved brothers and sisters, it is the Lord God alone who has kept a solution for everything in this world. அநேகர் இதை உணராமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். But there are many who do not have a proper understanding about this and they are leading their lives. மரணத்திற்கு பரிகாரம் இல்லை. There is nothing that you can do in order for you to escape from death. மிகப்பெரிய ஒரு சோகம் என்னவென்றால் அநேகர் காரணமில்லாமல் மரித்து கொண்டிருக்கிறார்கள். The greatest tragedy or sorrow is that many are dying without any reason. மற்றொரு விதத்தில் நம்முடைய கரங்களில் இருக்கிற பலவிதமான ஆயுதங்களின் மூலமாக மரணம் வந்து கொண்டே இருக்கிறது. Another sad thing is that the death is coming upon each and everyone through different kinds of weapons that we are having in our hands. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்கள் இலக்கை அடைவதற்கு முன் மரிக்க வேண்டியதில்லை. My dear beloved brothers and sisters, it is not necessary for you to die before you reach your destiny. கிட்ட பார்வை பலவீன தரிசனத்தில் இருக்க வேண்டியதில்லை. It is not necessary for you to be short-sighted or weak in your vision. கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர பறந்து செல்கிறவர்களாக இருக்க வேண்டும். It is very important for you to spread out your wings and fly high like an eagle. சாத்தான் அடிக்கடி உங்கள் பிரச்சனைகளை நினைப்பூட்டிக் கொண்டுதான் இருப்பான். It is true that the devil will be reminding you of very often about your problems. நீங்கள் ஒவ்வொரு முறையும் அவனுடைய தோல்வியை அவனுக்கு நினைப்பூட்ட வேண்டும். Each and every time it is important for you to remind him of his failure. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, லக்கின் வாகனத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். My dear beloved brothers and sisters, we have been meditating about the vehicles of destiny. முதலாவதாக ராகாப் அவள் ஒரு வேசி. First of all, Rahab, she was a prostitute. அவளுடைய லக்கின் வாகனம் விருந்தோம்பல் உபசரணை என்று பார்த்தோம். We saw that a vehicle of destiny was hospitality and taking care of others. இரண்டாவதாக தாவீது ராஜாவின் லக்கின் வாகனம் அவருடைய தெய்வீக ஆர்வம் தெரிந்து கொள்ளும் ஆசை என்று பார்த்தோம். And the second thing that we meditated about was about King David, whose vehicle of destiny was divine desire and in order to know about the Lord even more. போர்க்களத்தில் என்ன நடக்கிறது? What is it that took place in the battlefields? தேவ ஜனங்களை தொல்லை கொடுக்கிற இந்த கோலியாத்தியார் என்பதை அவர் தெரிந்து கொண்டதுதான் அவருடைய லக்கின் வாகனமாக இருந்தது. His vehicle of destiny was to know as to who this Goliath was, who was troubling the children of the Lord God. சவுல் ராஜா கசப்போடு வெறுப்போடு தாவீது அவருடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தார். Saul, with great hatred and with great bitterness, he was following hard after David. அவருடைய லக்கின் வாகனம் நண்பரற்ற சூழ்நிலைகளாக சந்தோஷமில்லாத விரும்பாதவைகளாக இருந்ததை பார்க்கிறோம். We are able to see that his vehicle of destiny was a situation where he was without no friends, without any desirable things in his life. மூன்றாவதாக அப்போஸ்தலனாகிய பேதுருவின் லக்கின் வாகனத்தை பார்க்கிறோம். And the third thing we saw was about the vehicle of destiny about Apostle Peter. அவருடைய லக்கின் வாகனம் மீன் பிடிக்கும் தொழில். His vehicle of destiny was catching fish. இரவு முழுவதும் அந்த பணியை செய்தார். அவர் சோம்பேறி அல்ல என்பதை வெளிப்படுத்தினார். He was toiling all night and he revealed that he was not a lazy person. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்ய
தன்னுடைய படகை முழு மனதுடன் அர்ப்பணித்தார். He dedicated his boat with a full mind in order for the Lord Jesus Christ to do his ministry. 66 வயதுடைய பேதுரு தன்னை விட பாதி வயதுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினார். Peter, who was about 66 years old, he followed after the Lord Jesus Christ, who was only half of his age, around 33 years. நான்காவதாக தீர்க்க தரிசி எலிசாவை குறித்து பார்க்கிறோம். And the fourth thing is we are able to read about the prophet Elisha. எலிசா தீர்க்க தரிசியின் லக்கின் வாகனம் என்னவென்றால் கடின உழைப்பு. The target vehicle of prophet Elisha was hard work. எஜமானனுக்கு உண்மையாக இருப்பது. Being true to his master. கடினமான விசுவாசம். Stubborn, tough faith. கண் விழிப்பு. Being awake. ஐந்தாவதாக கிதியோன் என்ற மனிதனின் லக்கின் வாகனத்தை நாம் பார்க்கிறோம். And the fifth thing that we are going to see about is about the vehicle of destiny, about the man Gideon. நன்றாக உழைக்கிற ஒரு மனிதன். He was a person who used to toil very hard. தெய்வீக ஆலோசனையை கேட்டு நடப்பதற்கு தன்னை அர்ப்பணித்த ஒரு மனிதன். He was a man who had dedicated himself in order to listen to the divine counsel of the Lord and to walk accordingly. நியாயாதிபதிகள் 6 அதிகாரம் 1 வசனத்திலிருந்து 13 வசனம். Judges chapter 6 verses beginning from 1 to 13. நியாயாதிபதிகள் 6 அதிகாரம் 1 வசனத்திலிருந்து 13 வசனம். பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை 7 வருஷம் மீதியானியரின் கையில் ஒப்பு கொடுத்தார். Then the sons of Israel did what was evil in the sight of the Lord, and the Lord gave them into the hands of Midian 7 years. மீதியானியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் தங்களுக்கு மலைகளிலுள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலங்கள் ஆக்கிக் கொண்டார்கள். The power of Midian prevailed against Israel. Because of Midian, the sons of Israel made for themselves the dens which were in the mountains and the caves and the strongholds. இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து. For it was when Israel had sown that the Midianites would come up with the Amalekites and the sons of the east and go against them. அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தை ஆகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளை ஆகிலும் வைக்காதே போவார்கள். So they would camp against them and destroy the produce of the earth as far as Gaza and leave no sustenance in Israel as well as no sheep, ox or donkey. அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களோடும் தங்கள் கூடாரங்களோடும் வெட்டுக்கிளிகளைப் போல் திரளாய் வருவார்கள். அவர்களும் அவர்கள் ஒட்டகங்களும் எண்ணி முடியாததாயிருக்கும். இந்த பிரகாரமாக தேசத்தை கெடுத்துவிட அதிலே வருவார்கள். For they would come up with their livestock and their tents. They would come in like locusts for number. Both they and their camels were innumerable, and they came into the land to devastate it. இப்படி மீதியானியராலே இஸ்ரவேலர்
மிகவும் சிறுமைப்பட்டார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். So Israel was brought very low because of Midian, and the sons of Israel cried to the Lord. இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்டபோது. Now it came about when the sons of Israel cried to the Lord on account of Midian. கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்திற்கு அனுப்பினார். அவன் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும் அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து. That the Lord sent a prophet to the sons of Israel, and he said to them, Thus says the Lord, the God of Israel, It was I who brought you up from Egypt and brought you out from the house of slavery. எகிப்தியர் கையினின்றும் உங்களை ஒடுக்கின யாவருடைய கையினின்றும் உங்களை இரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து. I delivered you from the hands of the Egyptians and from the hands of all your oppressors and dispossessed them before you and gave you their land. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்தில் உள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன். நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்கிறார் என்று சொன்னான். And I said to you, I am the Lord your God. You shall not fear the gods of the Amorites in whose land you live, but you have not obeyed me. அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேசீரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். Then the angel of the Lord came and sat under the yoke that was in Ophrah, which belonged to Josh the Abiezrite, as his son Gideon was beating out wheat in the winepress in order to save it from the Midianites. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். The angel of the Lord appeared to him and said to him, The Lord is with you, O valiant warrior. அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ, என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடே இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்களெல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். Then Gideon said to him, O my Lord, if the Lord is with us, why then has all this happened to us? And where are all his miracles, which our fathers told us about, saying, Did not the Lord bring us up from Egypt? But now the Lord has abandoned us and given us into the land of Midian. தொடர்ந்து 14 வசனத்திலிருந்து 16 வசனம். Verses beginning from 14 to 16. அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை
மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி இரட்சிப்பாய். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். The Lord looked at him and said, Go in this, your strength, and deliver Israel from the hand of Midian. Have I not sent you? அதற்கு அவன், ஆ, என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே இரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது. என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். He said to him, O Lord, how shall I deliver Israel? Behold, my family is the least in Manasseh, and I am the youngest in my father's house. அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார். But the Lord said to him, Surely I will be with you, and you shall defeat Midian as one man. இஸ்ரவேலரை மீதியானியரின் கையிலிருந்து விடுதலை செய்வதற்கு, இரட்சிப்பதற்கு கிதியோனுக்கு ஒரு லக்கு கொடுக்கப்பட்டது. In order to deliver the people of Israel from the hands of the Midians, there was a goal that was being given to Gideon. இப்பொழுது கிதியோன் தன்னை முழுவதுமாக தெய்வீக ஆலோசனைக்கு ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். Even right now we are able to see that Gideon gives himself completely for the divine counsel of the Lord. உன்னை கொண்டுதான் இதை செய்ய போகிறேன் என்று சொல்லுகிற தெய்வீக ஆலோசனைக்கு கிதியோன் தன்னை அர்ப்பணிக்கிறதை நாம் பார்க்கிறோம். We are able to see that Gideon submits himself to the counsel of the Lord, where he says that it is only through you that I'm going to accomplish this. நியாயாதிபதிகள் 7 அதிகாரம் 15 வசனத்திலிருந்து தொடர்ந்து நாம் வாசிக்க போகிறோம். Judges chapter 7, we are going to continue to read from verse 15. தன்னை குறித்து மிகவும் தாழ்வாக பேசின கிதியோன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு செயல்பட்ட போது அவருடைய லக்கின் வாகனம் எவ்வளவு உயர்ந்ததாக மாறினது என்பதை பார்க்கிறோம். We are able to see as to how the vehicle of destiny of Gideon changed. He who considered himself to be the lowest among all the other people, when he trusted in the Lord, his vehicle of destiny changed. நியாயாதிபதிகள் 7 அதிகாரம் 15 வசனத்திலிருந்து. Judges chapter 7 verses beginning from 15. கிதியோன் அந்த சொப்பனத்தையும் அதின் வியர்த்தியையும் கேட்டபோது அவன் பணிந்து கொண்டு இஸ்ரவேலின் பாளையத்திற்கு திரும்பி வந்து, எழுந்திருங்கள், கர்த்தர் மீதியானியரின் பாளையத்தை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி. When Gideon heard the account of the dream and its interpretation, he bowed in worship. He returned to the camp of Israel and said, Arise, for the Lord has given the camp of Midian into your hands. அந்த 300 பேரை 3 படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காலத்தையும் வெறும் பானையையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவட்டியையும் கொடுத்து. He divided the 300 men into 3 companies, and he put trumpets and empty pitchers into the hands of all of them with torches inside the pitchers. அவர்களை நோக்கி, நான் சொல்லுவதை பார்த்து அப்படியே நீங்களும் செய்யுங்கள். இதோ நான் பாளையத்தின் முன்னணியில் வந்திருக்கும் போது
நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்களும் செய்ய வேண்டும். He said to them, Look at me and do likewise. And behold, when I come to the outskirts of the camp, do as I do. நானும் என்னோட இருக்கும் சகலமான பேரும் எக்காலம் ஊதும்போது நீங்களும் பாளையத்தை சுற்றி எங்கும் எக்காலங்களை ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்பீர்களாக என்று சொன்னான். When I and all who are with me blow the trumpet, then you also blow the trumpets all around the camp and say, For the Lord and for Gideon. நடு ஜாமத்தின் துவக்கத்தில் ஜாமக்காரரை மாற்றி வைத்த பின்பு கிதியோனும் அவனோடு இருந்த 100 பேரும் அந்த ஜாமத்தின் துவக்கத்திலே பாளையத்தின் முன்னணியில் வந்து எக்காலங்களை ஊதி தங்கள் கையில் இருந்த பானைகளை உடைத்தார்கள். So Gideon and the 100 men who were with him came to the outskirts of the camp at the beginning of the middle watch when they had just posted the watch and they blew the trumpets and smashed the pitchers that were in their hands. மூன்று படைகளின் மனுஷரும் எக்காலங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காலங்களை தங்கள் வலது கைகளிலும் பிடித்து கொண்டு கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு When the three companies blew their trumpets and broke the pitchers, they held the torches in their left hand and the trumpets in their right hand for blowing and cried, A sword for the Lord and for Gideon. பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்கரலிட்டு ஓடி போனார்கள். Each stood in his place around the camp and all the army ran, crying out as they fled. 300 பேரும் எக்காலங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையம் எங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். சேனையானது சேரோத்திலுள்ள பெட்சித்தா மட்டும் தாபாத்திற்கு சமீபமான ஆபேல் மேக்கொலாவின் எல்லை மட்டும் ஓடி போயிற்று. When they blew 300 trumpets, the Lord set the sword of one against another, even throughout the whole army. And the army fled as far as Bethshitta, towards Zerah, as far as the edge of Abel-Meholob, by Tabith. என கண்பான சகோதர சகோதரிகளே, வாசித்த இந்த தேவனுடைய வார்த்தைகளில் ஒரு சாதாரண மனிதனுடைய லக்கின் வாகனம் எவ்வளவு அருமையாக இருந்தது என்று பார்க்கிறோம். My dear beloved brothers and sisters, from the word of the Lord God that we read right now, we are able to see as to how the vehicle of destiny was in the life of an ordinary person. தெய்வீக ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது ஒரு மனிதனுடைய லக்கின் வாகனமாக அமைகிறது. Obeying to the divine counsel of the Lord God and walking according to it becomes the vehicle of destiny of a person. என கண்பான சகோதர சகோதரிகளே, My dear beloved brothers and sisters, தேவனுடைய லக்கை இந்த உலகத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். It is the desire of the Lord God that we need to fulfill the destiny of the Lord God in our lives. இதை குறித்து நாம் அடுத்த நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். We are going to continue to meditate about this in our upcoming program. இப்பொழுது சொல்லுகிற இந்த ஜெப அறிக்கைகளை எங்களுக்கு பின்பாக சொல்லுங்கள். Pray these prayer confessions after us. எவ்வளவு எதிராளிகள் பலிபீடத்தில் தங்களுடைய கோல்களை போட்டாலும்
என்னுடைய கோல், என்னுடைய கோல் எல்லாவற்றையும் விழுங்கிவிடும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். How many rods, how many ever rods my enemies shall put on the altar, my rod will swallow it. In the name of the Lord Jesus Christ. Amen. நான் சண்டையிடும் ஒவ்வொரு யுத்தத்திலும் நான் வெற்றியாளராக இருப்பேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். In every battle that I fight, I will be victorious in the name of the Lord Jesus Christ. என்னுடைய லக்கை பயமுறுத்தும் ஒவ்வொரு வல்லமையும் இப்பொழுது உடைக்கப்படுவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். Let every powers that causes fear to my target be broken in the name of the Lord Jesus Christ. என்னுடைய லக்கு ஒவ்வொரு சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கப்படுவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். Let my target be set free from every imprisonment in the name of the Lord Jesus Christ. தேவனே, மாந்திரீக நாற்று சிதறடிக்கப்படட்டும், சிதறடிக்கப்படட்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். Lord, let all the plantings of witchcraft be scattered. Plantings of witchcraft be scattered in the name of the Lord Jesus Christ. கர்த்தாமே, தொடர்ந்து உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. May the Lord Jesus Christ continue to bless you.